கைஸ் நம்ம ஃபியூரியில் நேற்றுக்கு எல்லாத்தையுமே கலத்தி என்னென்னமோ பண்ணோம். இப்போது சிஎன்சி இந்த அலுமினியம் டெயில் டைடு இதான் போட போகிறோம். இது ஆல்ரெடி 1 இயர் வண்டியில் தான் வச்சுருந்தேன். இப்போ ஸ்டாக்கு டைல் போட்டனால கொஞ்ச நாள் இதை போடாமல் வச்சுருந்தேன். இப்போ நம்ம வண்டிக்கு இந்த சிஎன்சி இது வாங்கும்போது நான் 1600 என்னமோ வாங்கினேன். இது இப்போது 800-900 கிடைக்குது இந்த டெயில் டைடு அட்ஜஸ்டபிள். கைஸ் பேக்கில் டெயில் டைடியும் இல்லாமல் டெயிலும் இல்லாமல் மொட்டையாக பார்க்க சூப்பராக இருக்கும். ஃபேட் டயராக கொஞ்சம் பெரிய 190 சைஸ் டயர் வேறு போட்டிருக்கேன். பேக்கில் இருந்து பார்க்க லுக்கு சூப்பராக இருக்குது. ஆனால் இப்படி வச்சு ஓட்ட முடியாது பேக்கில் நம்பர் பிளேட் இல்லாமல். அதனால் டெயில் டைடி போடுவோன்னே நான் எடுத்து வச்சுருக்கேன். போட்டுட்டு எப்படி இருக்குன்னு காட்டுறேன் கைஸ். கைஸ் ஒரு வழியாக போட்டாச்சு. இதான் ஃபைனலாக இந்த டெயில் டைடி போட்டால் இருக்கிற லுக். ஃபஸ்ட்டு இருந்ததுக்கு எவ்வளோ பெட்ரு. ஆனால் இதுவும் இல்லாமல் இருக்கிறது தான் பார்க்க நல்லா இருக்குது. எனக்கு பர்சனலாக தான் பிடிச்சி. இதுவும் இல்லாமல் அந்த டயர் அப்படியே பேக்கு டயருக்கும் சீட்டுக்கும் இருக்கிற ஹைட்டு பார்க்க செம்மையாக இருக்குது. ஓகே, இது பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பை கைஸ்.